ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒன் பாட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், 2 கைப்பிடி அளவு புதினா இலைகள், 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், பாதி லெமனோட ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு குக்கரில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். அதில் 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 1 நட்சத்திர சோம்பு, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஜாவித்ரி பூ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக கலந்து விட்டுறலாம். அடுத்து இதில் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்த அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க பட்டாணியை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இல்லை அப்படின்னா காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு பாயில் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்த அப்புறமா 2 நிமிஷம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து பாஸ்மதி ரைஸ் இங்கே 2 கப் அளவுக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை இதோடு சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸை நீங்கள் 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அரிசியை சேர்த்த அப்புறமா 2 நிமிஷத்துக்கு லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம 2 கப் அரிசி சேர்த்துருக்கோம். இதுக்கு நம்ம 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து குக்கரை மூடிட்டு விசில் வச்சிடலாம். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆன அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நம்மளோட புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அரிசியெல்லாம் உடையாமல் தனித்தனியாக வந்திருக்கு. இதை இந்த மாதிரி உடையாத மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான கலர்ஃபுல்லான புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இதை பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதை நீங்கள் கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் பேக் பண்ணி கொடுக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.